ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தமிழ் டெக் வலிமலை சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த மிக்சியை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த மிக்சி வந்து ரன் ஆகிட்டு இருக்கும்போது சடனாக வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. இது எப்படி செக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நாம் போகிற அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வந்து இதை பவர் கனெக்ட் பண்ணி ஆன் பண்ணி செக் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா பவர் கனெக்ட் பண்ணியாச்சு. ஆன் பண்ணாலும் வந்து எந்த வித ரெஸ்பான்ஸுமே வந்து கிடையாது. ஸோ இதுதான் வந்து இதில் ப்ராப்ளமு. இது எப்படி ஈஸியாக வீட்டிலே வந்து ரெடி பண்ணுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, இப்போ பார்த்தோன்னா பாட்டம் சைடில் இங்கே ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்க்ரூலாம் ரிமூவ் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரன் ஆகிட்டு இருக்கும்போது சடனாக உங்களுக்கு வந்து டர்ன் ஆஃப் ஆகுது, ஆஃப் ஆகிட்டு ஆன் ஆகலைன்னா ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு ஓவர்லோட் ஆச்சுன்னா மிக்சி வந்து இங்கே ஓவர் கரண்ட் ப்ரொடக்ஷனுக்காக கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வெளியே வந்து நிற்கும். இந்த ப்ரெஸ் பண்ணுற இது ரொம்ப லென்த்தாக வந்து நிற்கும். அப்போ வந்து என்ன பண்ணால் இதை ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணிவிட்டு லாக் ஆகிடும், உள்ளே வந்து லாக் ஆகிடும். அப்போ வந்து ஆன் பண்ணினா உங்களுக்கு ஒர்க் ஆகும். அப்பயும் வந்து நம்மளுக்கு இந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகலை. இது வந்து உள்ளே தான் இருக்குது இந்த ப்ரெஸ்ஸிங் பட்டனு. ஸோ இப்போ வந்து இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ அதிகமாக வந்து நம்மளுக்கு ஃபால்ட் ஆகிறது பார்த்திங்கன்னா இந்த இதில் பார்த்திங்கன்னா 2.2 ஆம்ப்ஸ் இந்த சர்க்யூட் பிரேக்கர் தான். இதை வந்து இப்போ நம்ம செக் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சீரிஸ் டெஸ்ட் லேம்ப் வச்சு செக் பண்ணிக்கலாம். நம்ம சீரிஸ் டெஸ்ட் லேம்ப் எரியுது. ஸோ இந்த பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சர்க்யூட் பிரேக்கர் வந்து ஓகே தான், ஓவர் கரண்ட் ப்ரொடக்ஷனுக்காக வச்சுருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கேபிள் வந்து செக் பண்ணிக்கணும் ப்ளக் பாயிண்ட்லேருந்து. ஏன்னா இது ஃபால்ட் ஆனாலும் வந்து நம்மளுக்கு இங்கே இன்புட் பவர் வந்து வராது. ஸோ ஒரு ஒயர் வந்து கரெக்டாக வருது. இன்னொரு ஒயர் பார்த்திங்கன்னா இங்கேருந்து இதுக்கு இந்த ஒயர் வந்து கன்னிட்டி வந்து நம்மளுக்கு வரல. கேபிள் தான் வந்து ஃபால்ட்டாக இருக்குது. இந்த கேபிள் வந்து ரீப்ளேஸ் பண்ணணும். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா இந்த கேபிள் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இங்கேயும் இந்த கனெக்டர் வந்து நம்மளுக்கு தனியாக கிடைக்காது. அதனால் வந்து இங்கே கட் பண்ணி நம்ம புது ஒயர் வந்து வாங்கின்னு வரதுல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தோன்னா புது கேபிள் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. 3 பின் ப்ளக் போகிற மாதிரி 6 ஆம்ப்ஸ் 250 வோல்ட்டு. இப்போ வந்து இதை நம்ம இதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தோன்னா இந்த செட்டப் வந்து இந்த நியூ கேபிள் வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து இங்கே ஃபிக்ஸ் பண்ணும்போது ஃப்ளெக்சிபிள் இங்கே பெண்ட் ஆகும்போது பார்த்திங்கன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு டைரெக்டாக போடும்போது வந்து இங்கே கேபிள் சீக்கிரமாக வந்து டேமேஜ் ஆகும். அது இல்லாமல் டேமேஜ் ஆகாமல் இருக்குது சேஃப்டிக்காக தான் வந்து இது மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ வந்து இதில் வந்து ரெட் கலர் ஒயரையும் பிளாக் கலர் ஒயரையும் வந்து இது கட் பண்ணி சீவி இதை ஜாயின் பண்ணி இன்சுலேட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஒயர் ஜாயின் பண்ணியாச்சு. இங்கேயும் வந்து இந்த இதுவை வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி. ஸோ இப்போ வந்து பழையபடி கனெக்ஷன் வந்து கனெக்ட் பண்ணிடலாம். இந்த ஒயர் வந்து சென்டரில் கனெக்ட் பண்ணணும். ஸோ இப்போ வந்து அசம்பிள் பண்ணிக்கலாம். நான் பவர் ப்ளக் பண்ணியாச்சு. பவர் ஆன் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போன்ற டெக் வீடியோக்களுக்கு தமிழ் டெக் வலிமலை சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.